இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். வெறுப்பது யாராக இருப்பினும் நேசிப்பது நாமாக இருப்போம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஷோ கிரேசி ஃபுடி வித் மீ அர்ச்சனா அண்ட் உங்கள் ஜெடி. என்னடா இன்னைக்கு வந்து ரோட்ல வந்து நிக்கிறோம் அப்படின்னு சம்மந்தம் இல்லாம எப்பயுமே வந்து ஏதாவது ஹோட்டல் இல்ல ரெஸ்டாரண்ட் ஏதோ ஒரு ஸ்டார் ஹோட்டல் இந்த மாதிரி தான் நம்மள ஓப்பனிங்கே இருக்கும். ஆனா இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஃபுட் ட்ரக் நோக்கி எங்களோட டிராவல் இருக்கு. ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, நீங்க என்ன பெரிய பெரிய இதுக்கு தான் போவீங்களா, கையேந்தி பவன் இந்த மாதிரி ஹோட்டல் ரோட் சைட் ஷாப் இது மாதிரி வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் நம்ம எங்க இருக்கோம்னா வேளச்சேரியில வேளச்சேரி ரோட்ல காரம் அப்படின்னு ஒரு ஃபுட் ட்ரக் இருக்கு. அந்த ஃபுட் ட்ரக் வந்து நிறைய பேர் நிறைய ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்கு அங்க ஃபுட் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே. கையேந்தி பவன் சொல்லாம நம்ம ஸ்டைலா ஃபுட் ட்ரக்ல வந்து நாங்க வந்து சாப்பிட போறோம். சூப்பரான பிளேஸ்ங்க. அண்ட் இங்க வந்து இங்க டேஸ்டும் சூப்பரா இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஃப்ரைட் மோமோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பொதுவா வந்து மோமோஸ் வந்து சாஃப்ட்டா வேக வச்சிருக்கோம். இவங்க வந்து ஃப்ரை பண்ணி தராங்க. அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. டீப் ஃப்ரை பண்ணாம pan ஃப்ரை பண்றாங்க. அதான் ஹைலைட். ஐயோ டீடைல்ஸ்லாம் நம்ம இப்பவே சொல்லிட கூடாது dude. ஒண்ணொண்ணா நாங்க சாப்பிடும்போது சாப்பிட்டு உங்களுக்கு ரிவீல் பண்றோம். ஓகே, இப்போ இங்க தான் சாப்பிட போறோம். வாட் ஸோ இப்போ 2 டிஷ்ஷஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று லெமன் சிக்கன். பாருங்க, லெமன்லாம் அதில் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே முழுசாவே இருக்கு. லெமன் புளிஞ்சு சாப்பிடணும். ஆக்சுவலி லெமனையும் போட்டு சாட்டே பண்ணிருக்காங்க. ஆமா, வதக்கும் போது லெமன் முழுசாவே போட்டுருக்காங்க. ஸோ தட் அதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே உள்ள இறங்கும்னு டேஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஆயிலி தான், பட் வந்து வித்தியாசமா இருக்கு ஒரு டேஸ்ட். சாஃப்டா இருக்கு. இதுதான் சாஃப்டா இருக்கு. பட் ஆனா நம்ம சிக்கன் 60 வேலைலாம் லெமன் போட்டு சாப்பிடுவோம்ல, சரி இதுல லெமன் போடும்போது டிஃபரெண்டா இருக்கு. டேஸ்டே மாறி இருக்கு. கரெக்டா ஓஎஸ், அதாவது ஒழுங்கா சாப்பிடணும் அப்படின்னா இப்படி தான் சாப்பிடணும். ஓகே, அதுனா ஒழுங்கா சாப்பிடுறது. இப்போ இது என்ன? இது வந்து சிக்கன் pan fried மோமோஸ். இதான் இங்க நான் சொன்னோம் இல்லையா, ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி இதுதான் இங்க வந்து பயங்கர டேஸ்டா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஏன்னா வந்து மோமோஸ்லாம் பொதுவா ஃப்ரை பண்ணி நான் பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் பார்க்குறேன். நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாப்பா. சிக்கன் அல்டிமேட் டேஸ்ட். வாவ், மேல சோயா சாஸ்லாம் போட்டுருக்காங்க. அந்த சோயா சாஸோட கிளேஸ் ஒன்று மேலே கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ஷைனிங்கா இருக்கு பாருங்க. இதுல அதுதான் காம்பினேஷன் வந்து அவ்வளோ டேஸ்ட் சூப்பரா இருக்கு. காரமா இருக்கு. ஆமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த சோயா சாஸோடது, அதுக்கப்புறம் வெங்காயம் அது இதுன்னு ஆட் பண்ணிருக்காங்க சிக்கனோட. அந்த உள்ள போட்டுருக்க மசாலாவும் அவ்வளோ நல்லா இருக்கு. லெவல் வேற லெவல் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி இவங்களுக்கு காரம் அப்படின்னு அவங்களோட ஸ்பெஷலுக்குனே அவங்க மெனுவில் வந்து தனியாக ஒதுக்கி இருக்காங்க. ஜென்ரலாக கிடைக்கிற ஐட்டம்ஸும் இங்கே இருக்கு. அவங்க அவங்களோட ஐகானிக்கலா சில இதெல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து இப்போ நம்ம சாப்பிட போகிறது ஆந்திரா சிக்கன். ஸோ ஆந்திரானாலே தெரியும் காரத்துக்கு ஃபேமஸான பேர் போன விஷயம். இது எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அந்த ஆந்திராவோட டச்சு அதில் இருக்கு, நல்லாவே இருக்கு சொல்லலாம். ரைட்டா, அது ஒரு டேஸ்ட் தானே. அதான் இந்த டேஸ்ட். ஆமா, நம்ம காரம் இவங்களோட ஃபுட் ட்ரக் வந்து நீங்க 3 இடத்துல சென்னையில பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல கூட இவங்க பண்ணி தராங்க. அவங்க ஆர்டர் எடுத்து பண்ணி தராங்க. சூப்பர், நல்லா இருக்கு. அது எப்படி இருக்கு? இது ரொம்ப கிறிஸ்பியா இருக்கு. நல்லா கிறிஸ்பியா இருக்கு. நான் இது ட்ரைடுன்னு நினைச்சேன், அதாவது கிரேவி மாதிரி இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா இதுல வெங்காயம் போட்டுருக்காங்க. செமி. ஓகே, இது என்னது? இது வந்து டிராகன் ஃபிஷ். யூசுவலா நம்ம டிராகன் சிக்கன் சாப்பிட்டுருப்போம் எல்லாரும். இன்னைக்கு ஃபிஷ் ட்ரை பண்றோம். டிராகன் ஃபிஷ் சூப்பரா பிளேட்டிங் பண்ணிருக்காங்க, செமையா பிரசன்டேஷன் பண்ணிருக்காங்க. செசமி சீட்ஸ் எல்லாம் வச்சு கண்டிப்பா மலை சாரல் மாதிரி ஃபிஷ். டிராகன் ஃபிஷ் நல்லா ஜூஸியா, பார்க்கிறதுக்கு ரொம்ப கலரா நல்லா இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கு பாப்பா? ஓ வாவ், அமேசிங். எப்பவுமே வந்து என்கிட்ட இருக்கிற டிஷ் அதை விட டாமினேட் பண்ணி சூப்பரா இருக்கு. காரம் நான் குடிச்சிட்டு இருக்கேன். ஆமா, சூப்பரா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஃபிஷ், ஆமா சொன்ன மாதிரி ஃபிஷ் டேஸ்டே வரல. சூப்பரா இருக்கு, வேற மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. யாரோ ஃபிஷ்னு சொல்லி
கற்பூரம் வச்சு சத்தியம் பண்ணாதான் நீங்க இந்த ஃபிஷ் நம்ப முடியும். அப்படி இருக்கு. உண்மைதாங்க. இப்போ காரம்ல நம்ம அடுத்ததா என்ன சாப்பிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ். நிறைய இடத்துல ஃப்ரைட் ரைஸ் காமனா போயிடுச்சு பேரு. ஆனா இங்க வந்து என்ன ஸ்பெஷல் அதுதான் சொல்ல வந்தேன். என்னன்னா மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ். எல்லா மீட்டும், அதாவது சிக்கன், நூடுல்ஸும் இருக்கு, ரைஸும் இருக்கு. அந்த ரைஸ்ல டிஃபரெண்ட் கலர்ஸ் ரைஸும் யூஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான்வெஜ் ஐட்டம் வந்து சிக்கனும் இருக்கு, ஃபிஷ்ஷும் இருக்கு, ப்ரானும் இருக்கு, எக்கும் இருக்கு. ஆல் எல்லாமே வந்து சேர்த்து இது பண்ணிருக்காங்க. சோ எப்படி இருக்குன்னு பாப்போம். யம்மி. நூடுல்ஸ் அண்ட் ரைஸ் எல்லாம் கலந்து இருக்கு. நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே டீப் ஃப்ரைடு. இங்க பாருங்க பிரான். சூப்பர்ல. எக் எல்லாமே சேர்ந்து செம்ம காம்பினேஷன். லெவல். வால்குவா. மூக்கு எல்லாம் சேர்த்து அப்படி சாப்பிடுறேன். ஒழுங்கா சாப்பிடுங்க வா. ஓயா சாப்பிடுங்க. வால்குவா அல்டிமேட் ட்ரீட். செம்ம. இன்னொரு விஷயம் தெரியுமா டூட்? ஆக்சுவலி நம்ம காரம் ஃபுட் ட்ரக்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ற எல்லா சாஸஸ்மே அவங்களே ப்ரிப்பேர் பண்ற சாஸ். எந்த பாக்கெட் அதாவது வெளியில வாங்கி அவங்க இது பண்றதே கிடையாது. அவங்க யூஸ் பண்ற ஒரே பாக்கெட் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், பெப்பர் தூள் மட்டும் தான் இந்த மாதிரி. சோ மத்தபடி அவங்க ஓனா வந்து எல்லாத்துக்குமே அவங்க தான் ரெடி பண்ணிக்கறாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களே கைப்பட ப்ரிப்பேர் பண்றது. அதுதான் வந்து இவங்களுடைய ஐகானிக் திங். அவங்க பத்தி சொல்லணும் அப்படினா இப்போ அவங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துருச்சுப்பா. சுட சுட புர்ஜி, அதாவது பொடி மாஸ் அப்படின்னுவாங்க. அதாவது எக் பொடி மாஸ் நிறைய இடத்துல பார்த்துப்போம். இது வந்து சிக்கன் பொடி மாஸ். சிக்கன் புர்ஜி. சுட இருக்கு. சுட சுட இருக்கு. எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கு உங்ககிட்ட. அம்மே நல்ல ரைஸ். செம்ம இல்ல? ஓ வாவ். ஆக்சுவலி அந்த சிக்கன், எக், அந்த நடுவுல வர அந்த கேரமலைஸ்டு ஃப்ளேவர் ஆஃப் ஆனியன். ஆமா. ஒரு ஸ்வீட்டா வருதுல ஆனியன்ல. அது என்னன்னா நம்ம எண்ணெயில போட்டு வறுக்கும் போது அதுல இருந்து கேரமலைஸ் ஆகி வருதுன்னு அர்த்தம். இதுல வந்து கேரட், முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து அந்த இது என்னன்னு சொல்லுவாங்க ஸ்ப்ரிங் ஆனியன், இது எல்லாமே இருக்கு. ஸோ அந்த காரத்துக்கு பேலன்ஸ் பண்ற அளவுக்கு அந்த மசாலாவும் சூப்பரா இருக்கு. சிக்கன்ல இருக்கு. அல்டிமேட் டேஸ்ட். அதாவது the burji, this is a very good combination. You can try it if you want. சாப்பிடுவியா? எல்லாம் ஒழுங்கா சாப்பிடும். சரியா? சூப்பருங்க. ஸோ என்னதான் நம்ம வந்து ஒரு பாச்சான இல்லை ஒரு நார்மல் ஹோட்டலோ எங்கே வேணாலும் போய் சாப்பிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபீல் ரோட் சைட் ஃபுட் இந்த மாதிரி கையேந்தி பவன் டைப்பில் அழகாக ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதையும் ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் எல்லாருமே. இந்த காரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ட்ரக் வந்து வேளச்சேரி இன்னர் ரிங் ரோடு. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இங்கே சாப்பிடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்மளை நமக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக அந்த சைடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வண்டிகள் ஆன் தி வேல அப்படியே போகிறப்ப இங்கே வந்து சாப்பிடணும். அதாவது ஆன் தி வேல போகிறப்போ ஒரு ஃபுட் ட்ரக் நின்று சாப்பிடணும்லாம் அவங்க போல இங்கே தான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டு வந்து கான்ஃபிடென்ட்டாக பைக் நிறுத்திட்டு அவங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணி எடுத்து சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுலேருந்தே தெரியுது இவங்க அஷ்யோட எவ்வளோ நல்ல ஒரு டேஸ்டியான ஃபுட்டை டெலிவர் பண்ணுறாங்க. குவாலிட்டி ஆகும். சூப்பர்ல. எஸ் கண்டிப்பாக. இன்னைக்கு வந்து எங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டு பேரும் ஒன்றா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட் ட்ரக்ல சாப்பிட்டது. ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்டாரண்ட்டோ ஃபுட் ட்ரக்கோ இங்கே ஒரு இடத்துல வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறோம். அட்லஸ் சைனிங் ஆஃப் ஃப்ரம் உங்கள் அர்ச்சனா.